ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பர்ஃபெக்ட் கார் மெக்கானிக். கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னன்னா, எனக்கு செக் இன்ஜின் லைட் எரியுது, இன்ஜின் ஆர்பிஎம் 3 மேலே போகல அந்த கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஜிஸ்கேன் போட்டு பார்த்தோம், 3ஆவது சிலிண்டரு ஒர்க் ஆகலை, ஆனால் டபுள் கோடு காட்டுங்குது. ஃப்ரெண்ட்ஸ், 3ஆவது சிலிண்டர் பாருங்கள், வெளியே கஷ்டிக்குது. ஃபைனலாக இன்ஜெக்டர் வேறு ரிப்பேர் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஃபைனலாக கஸ்டமர் கம்ப்ளைண்ட் ப்ராப்ளம் சால்வ் வச்சுருக்காங்க. கஸ்டமர் ஹாப்பி, நாங்கள் ஹாப்பி.